ஒரு சின்ன பாஸ் கூட விடாம காலைல எந்திரிச்சதும் கண்டினியூஸா ஸ்னீசிங் இருக்கு அப்படின்னா அது இன்செசன்ட் ஸ்னீசிங்னு சொல்லுவோம். அதுக்கு ஹோமியோல ஸ்டிக்டா பல்மனேரியா அப்படின்ற ஹோமியோபதிக் மெடிசன் ஒரு டாக்டரை கன்சல்ட் பண்ணிட்டு இருக்கும்போது ரொம்ப நல்ல ரிசல்ட் கொடுக்கும். எப்பெல்லாம் இந்த மெடிசன் எடுத்துக்கலாம் அப்படின்னா, இந்த இடத்துல ரூட் ஆஃப் த நோஸ்ல பெயின் ஜாஸ்தியா இருக்கும், அப்பவுமே எடுத்துக்கலாம். இல்லை ஏதாவது எடுத்து டைட்டா கட்டினா பரவாயில்லையா இருக்கு பெயின் அப்படின்னு சொல்றவங்களுக்கு இந்த மெடிசன் ரொம்ப நல்லா கேட்கும். த்ரூ அவுட் த டே ஒரு டல்லான ஹெட்டேக் எப்பயுமே இருந்துட்டே இருக்கு அப்படின்னு சொல்றவங்களுக்கும் இந்த மெடிசன் கரெக்டான மெடிசன். இல்ல ஒரு சின்னதா வெதர் சேஞ்ச் நடந்தா கூட என் பாடி சீக்கிரமா அதுக்கு கோல்டுக்கு ரியாக்ட் பண்ணிடுது அப்படின்னு சொல்றவங்களுக்கு இந்த மெடிசன் ரொம்ப ஆப்டா இருக்கும். ஈவன் அலர்ஜிக் ரைனைட்டிஸோ இல்ல ஹே ஃபீவர்னு சொல்லுவோம், மார்னிங் எந்திரிச்சதும் மைல்டு பாடி டெம்பரேச்சரோட கோல்டு கஃப் எல்லாம் இருக்கிறதுக்கு இந்த மெடிசன் கரெக்ட். பட் இது மட்டும் மெடிசன் கிடையாது, நிறைய மெடிசன்ஸ் இருக்கனால அசோசியேட் ஆயிருக்க சிம்டம்ஸ் பொறுத்து ஹோமியோபதிக் டாக்டரை கன்சல்ட் பண்ணிட்டு இருக்கும்போது ரொம்ப நல்ல ரிசல்ட் கொடுக்கும். ஸோ கெட் ஹெல்ப் அண்ட் ஹீல் பெட்டர்.